இன்றைக்கி நாங்கள் வந்து ஹெலிகாப்டர் ரைடு வந்து போகிறோம். 12 மினிட்ஸ் ரைடு. நான் மட்டும்தான் போகிறேன். ஒய்ஃபும் தம்பியும் வரல. ஏன்னா தம்பியை வந்து பார்த்துக்கிறதுனால வந்து ஒய்ஃப் வரலேன்ட்டாங்க. இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு டைமாச்சும் வந்து ஹெலிகாப்டரில் வந்து போய் ஆகணும்னு சொல்லிட்டு நான் வந்து போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி இருக்குது, ஃபுல் வியூ துபாய் நமக்கு வந்து கிடைக்கும். வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அந்த ஹெலிகாப்டர் ரைடுன்னு. இதுதான் என்ட்ரன்ஸு. துபாய் போலீஸ் அகாடமியில் தான் இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெலிகாப்டரில் போன ஃபோட்டோஸ்லாம் வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஆனால் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன் ஃபோட்டோனா வந்து 160 திர்ஹாமு. நான் வந்து 2 ஃபோட்டோ வாங்கியிருக்கேன். அதனால் வந்து 200 திர்ஹாம் வந்து கொடுத்துட்றேன். கொஞ்சம் மெமரியாக இருக்கும், அதனால் வாங்கினேன். நீங்கள் காம்போவும் வாங்கிக்கலாம். ஃபுல் பிக்கும் வேணும்னா கூட உங்களுக்கு மெயிலுக்கு அனுப்பிவிடுவாங்க. அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். நான் வந்து இதுவே வாங்கிட்டேன். எப்படியோ வந்து ஹெலிகாப்டர் ரைடு வந்து போயிட்டோம். வேறு லெவல் வியூ இருந்துச்சு, நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக துபாய் வந்தீங்கன்னா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஊர் ரேட்டுக்கு வந்து 18,000 ப்ளஸ் டேக்ஸ் வரும் ஒருத்தருக்கு. அதனால் வந்து முடிஞ்சால் இந்த ரைடு வந்து கண்டிப்பாக வந்து போங்க. வேறு லெவல் வியூ நமக்கு வந்து கிடைக்கும். இதுலேயே வந்து நிறையா டைமிங் இருக்குது. நான் போனது வந்து 12 மினிட்ஸ் ரைடு. நீங்கள் 20 மினிட்ஸ் ரைடு கூட போகலாம். 1 ஹவர் ரைடு கூட இருக்குது. அது மாதிரி நீங்கள் அதை ஹெலி துபாய்னு ஒரு ஆப் இருக்கும், இல்லைனா வந்து வெப்சைட்டில் இருக்கும். அதில் போய் நீங்கள் வந்து செக் பண்ணி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். நேற்று நான் போக வேண்டியது, நேற்று வெதர் கண்டிஷனால் வந்து எனக்கு வந்து கேன்சல் ஆகிடுச்சு. அதனால் எனக்கு இன்றைக்கி வந்து போஸ்ட்பான் பண்ணிட்டாங்க. அதனால் இன்றைக்கி நாங்கள் வந்து 12:30 டைமுக்கு வந்து போனோம். நீங்கள் 12:30க்கு உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் வந்து 45 மினிட்ஸ் முன்னாடியே நம்ம வந்து இருக்கணும். பாஸ்போர்ட் வந்து நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து ரைடு போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா சேஃப்டியாக தான் பண்ணுறாங்க, ஒரு ப்ராப்ளமும் கிடையாது.